ஹாய், ஹலோ அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு சிம்ப்ளி குக் வித் எஸ்ஜே. இன்றைக்கி மாங்காய் சாதம் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். மாங்காய் சாதம் செய்ய ஆரம்பிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் கடாய் வச்சுருக்கேன். ஆயில் 4 டேபிள்ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயும்போது கடுகு 1 டீஸ்பூன். கடுகு சேர்த்த பிறகு ஃப்ளேமை சிம்மில் வச்சுக்கோங்க. கடுகு பொரியும் போது கடலைப்பருப்பு 1 டேபிள்ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டேபிள்ஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் 5 முழுசாக சேர்த்துருக்கேன். சேர்த்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு கோல்டன் கலருக்கு மாறணும். அது வரைக்கும் ஆயிலில் வதக்கிக்கலாம். கோல்டன் கலருக்கு மாறிடுச்சு. இப்போ கருவேப்பிலை 2 இணைக்கு உருவி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் 6, பாதியாக நீலவாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த சில்லி ஸ்பைசி சில்லி தான், நீங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் 1/2 டீஸ்பூன், அப்புறம் மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன். மஞ்சள் பொடியை இது மாதிரி ஆயிலில் சேர்க்கும்போது மஞ்சள் நெடி வராமல் இருக்கும். ஆல்ரெடி துருவி வச்சிருக்கிற மாங்காய் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் மாங்காய் 1 எடுத்து அதை துருவி சேர்த்துக்கோங்க. தூள் உப்பு 1 டீஸ்பூன். மாங்காய் சேர்த்த பிறகு ஒரு 2 மினிட்ஸ் மாங்காய் வதங்கினா போதும். இப்போ வடித்த சாதம் சேர்த்துக்கலாம். 1 கப் ரைஸ் எடுத்து அதை வேக வச்சு ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த ரைஸ் ஆறின பிறகு சேர்த்துக்கோங்க. சேர்த்தா துருவிய மாங்காயும் ரைஸும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது ரைஸ் உடையாத அளவுக்கு கேர்ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கியது 1/2 கப் சேர்த்துருக்கேன். இந்த மாங்காய் சாதம் சாப்பிடும்போது வேர்க்கடலை அங்கங்கே தட்டுப்படும். அதனால் இன்னும் சாப்பிடணும்னு தோணும். அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ சூடான சுவையான மாங்காய் சாதம் ரெடி. இதை நீங்களும் சமைச்சு ருசிச்சு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் ரெசிபீஸ் வேணும்னா மறக்காமல் சிம்ப்ளி குக் வித் எஸ்ஜே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.